மகாநாட்டு மண் புலம்பி அழுததடோட். நான் தான் உன் உயிரின் மூலமாக இருந்தேன். என் மார்பில் விதைகள் விழுந்தபோது 1000 குடும்பங்கள் சிரித்தன. என் இரத்தமாகிய நீர் உன் உணவாகப் பிறந்தது. நான் தான் உன் வாழ்க்கை, உன் நம்பிக்கை, உன் வேர்கள். ஆனால் இன்று நான் காய்ந்த புல்லும் கருகிய சருகும். என்னை உழவுக்குத் தகுதியற்றதாக்கிவிட்டாய். விவசாயம் வாழ்வு அல்ல என்று சொல்லி என்னை விட்டு ஓடினாய். என் குரலை யாரும் கேட்கவில்லை. ஒருநாள் ஒரு கூட்டம் வந்தது, என்னை தூய்மைப்படுத்தியது. நான் நினைத்தேன், மீண்டும் பசுமையாக, மீண்டும் வளமாக. உழவரின் கையால் நான் உயிர்ப்பேன். ஆனால் நான் ஏமாந்தேன். அவர்கள் என்னை அழகுபடுத்தினார்கள், ஆனால் உயிர்ப்பிக்கவில்லை. என் மார்பில் தானியங்களின் மனம் இல்லை. பொய்யான அலங்காரத்தின் துர்நாற்றம் மட்டும். மகாநாடு, மகாநாடு என்று கத்தினர். ஆனால் எனது கண்ணீர் சிந்தனையையே யாரும் கவனிக்கவில்லை. என் குரலை யாரும் கேட்கவில்லை. அந்தக் கூட்டத்திலிருந்து வந்த தலைவனும் கூட. அவன் என் மார்பில் நடந்தான். ஆனால் என் உள்ளத்தில் மறைந்திருக்கும் 1000 ஆண்டுகால உழைப்பின் வலியை உணரவில்லை. அவன் கண்களில் காட்சி இருந்தது. ஆனால் மனதில் கருணை இல்லை. இன்று நான் கண்ணீர் சிந்துகிறேன். என்னை அழகுபடுத்தியதாகக் கூறியவர்கள் என்னை சீரழித்துச் சென்றனர். நான் இனி எதற்காக உயிர்ப்பது? என்னை உணவாக அல்ல மேடையாகவே பார்க்கும் மனிதனுக்கா? மண்ணின் மேல் பிறந்த மனிதா, நீ என்னை மதிக்கவில்லை என்றால் உன் வருங்காலத்தையும் நான் மதிக்க மாட்டேன். என் பசுமை உன் உயிர், என் வறட்சி உன் அழிவு. நான் கதறினேன். ஆனால் என் புலம்பல் காற்றில் கலந்து போய்விட்டது. என்னை மறந்தாய், ஒரு நாள் என்னை உணர்வாய்.